Hey, that's nice firework dance. Nice. Sam, you looking good? Guy Fawkes episode. சேனல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் மாதிரி ஒரு இடத்துல வந்து கூடியிருக்கோம் இல்லைங்களா. இப்போ எதுக்காக இங்கே நாங்கள் கூடியிருக்கோம்னு எங்கள் சாம் பிரதர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நல்லா பாருங்கள், நீங்கள் ஃபயர் பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு நார்மலாக மற்ற கண்ட்ரீஸில் இல்லை இந்தியாவில் இருக்கிற மாதிரி வந்துட்டு நகாசுரன் இருக்கிறது இல்லை. இது இந்தியாவில் ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் நவம்பர் 5th வந்துட்டு Guy Fawkes அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு பார்லிமெண்ட்டை ப்ளோ அப் பண்ணுறதுக்கு ஒரு 450 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அதை மெமரைஸ் பண்ணி அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சேவ் பண்ணனால அந்த டேவை மெமரைஸ் பண்ணி அதுக்காக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ they just burn and just do the fireworks to remember because the place has been saved, people has been saved from the plot against the ஸோ அது நினைவு கூறும்படியாக இன்றைக்கி இந்த நவம்பர் 5 இட் இஸ் நேஷ்னல் ஹாலிடே. நேஷ்னலி இட்ஸ் அ பப்ளிக் ஹாலிடே. எவ்ரிபடி என்ஜாய்ஸ் அண்ட் கம் டுகெதர், செலிப்ரேட், ஹேவ் அ மீல். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஃபயர் வந்துட்டு போட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. நிறைய ஃபயர் ஒர்க்ஸ்லாம் போடுவாங்க. இட் இஸ் சிமிலர் டைம் ஆஃப் தீபாவளி. நம்ம ஊரில் தீபாவளி இந்த மாதிரி பண்ணுவாங்க, இல்லை போகி பண்டிகை இந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் இங்கே வந்துட்டு this is the time they celebrate, but it is not what நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி போகி பண்டிகை தீபாவளி பண்டிகை கிடையாது. இது வந்துட்டு bonfire night அப்படின்னு சொல்லுவாங்க. bonfire night அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஒரு டே ரிமெம்பரன்ஸ் ஆஃப் how the parliament has been saying 450 years ago by a guy called Guy Fawkes. அந்த ஈவெண்ட்டில் இருந்து இந்த டே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதனால தான் இன்றைக்கி எல்லோரும் நாங்கள் இப்படி இங்கே பார்ப்பீங்க. நிறையா சாங்ஸு, செலிப்ரேஷன்ஸு, மார்ஷ்மெலோஸு, எவ்ரி ஒன் கம் டுகெதர் அண்ட் ஜாயின் அண்ட் ப்ளே. ஃபயர் ஒர்க்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி தூள் கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அது சாப்பாடுலாம் செம்மையாக இருந்தது. அதாவது சான்ஸே கிடையாது, அவ்வளோ டேஸ்ட் இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு மாதிரி வீட்டில் போய் நல்லா சாப்பிடுங்க. இங்கே வாங்க, உங்களுக்கு நாங்களும் தருவோம். ஆமாம், ஏதாவது டவுட் இருந்ததுன்னா லண்டன் காட்ட கேளுங்க. அவங்க வந்து எங்கிட்ட கேட்பாங்க, நான் உங்களுக்கு கேட்பேன். சாம்பிள் சாப்பாடு. வாட் இஸ் திஸ்? ரைஸ் புட்டிங்.
பாத்தீங்கன்னா சாம் பிரதர் இந்த காட்டுக்காத காட்டுறேன். எல்லாம் ஃபயர் வந்துட்டு வெளியில வச்சாங்கன்னா இவங்க ஒரு ஆள் மட்டும் ஏன் மேல வச்சு விட்டுருக்காங்க. அவங்களுக்கு என்ன காண்டோ எனக்கு தெரியல. என்ன அது? ஓ ஓகே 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 ஓகே. பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு வந்து இதுல வந்து போட்டாங்க. இங்க தள்ளி வாங்க. கெரசின் போட்டாங்க. வந்து நல்லா பண்ணிச்சு. எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. பட் ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க என்ஜாய் பண்ண. மேஷ் மேல வந்து சுத்தி அப்படியே சாப்பிடுற மாதிரி குழந்தைங்களுக்கு. சார் இவருங்க சுத்தி குழந்தைங்க எப்படி சுத்தி சுத்தி மேட்ச் மேல வந்து அதை நல்லா அதை வந்து பண்ணிட்டு எப்படி அழகா சூப்பரா சாப்பிட்றாங்க பாருங்க. அதை எப்படி சூடு பண்றாங்க சூடு பண்ணி வேற மேட்ச் மேல நம்ம சும்மா சாப்பிடக்கூடாது அது வேற சும்மா சாப்பிடணும். இப்படி பண்ணி சாப்பிட்டா இதுல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும் போல இருக்கு குழந்தைங்களுக்கு. எல்லாரும் மார்ஷ்மெல்லோ குக் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அது குக்கிங் காம்படிஷன் இருந்துட்டு இருக்கு. யார் வந்து நல்லா குக் பண்றாங்க, யார் வந்து கறுக்குறாங்க. கெசியா தான் கறுக்குறாங்க. காட்டு கெசியா அப்படியே வாயில அப்படியே போடுங்க. அது அடுப்புல போகும் புகுந்து வந்து இருந்தது. நைஸ். வெல் குக்கிங் கேர்ள்ஸ். பின்னாடி பாருங்க.